என் ஹேருக்கு டெய்லியும் ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணி ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. நிறைய டிஃப்ரெண்டான ஹேர் ப்ராடக்ட் டூல்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணிருக்கேன். பட் எதுவுமே எனக்கு செட் ஆகும். நீங்களும் இதே மாதிரி ஃபீல் பண்றீங்களா? சோ கிவ் அ ட்ரை டு வின்ஸ்டன். நீங்களே சொல்லுங்க, ஒரே கிட்ல ஒரு ப்ளோ பிரஷ், ஒரு ஹேர் ட்ரையர், ஒரு கர்லர் இருந்தா எப்படி இருக்கும்? இது ஒரு 3 in ஹேர் ப்ளோ பிரஷ் கிட் தான். இது சலூன்கே போகாம நம்மளோட ஹேரை நல்லா மேக் ஓவர் பண்றதுக்கு இது ஒரு பெஸ்டான ப்ராடக்ட். இந்த ஒரு மிஷின்லயே ஹீட் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு ஹாட், கூல் நிறைய வெரைட்டிஸ் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அண்ட் மை ஃபேவரட் பார்ட் இஸ் ஹியர். நீங்களே பாருங்க என்னோட ஹேரை எவ்வளவு பவுன்சியா ஆக்குது அப்படின்னு. எவ்வளவோ டிஃப்ரெண்ட் ஹேர் கிட், ஹேர் டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணிருக்கேன். பட் திஸ் இஸ் சோ டிஃப்ரெண்ட். ஆக்சுவலி இந்த ப்ராடக்ட் வந்து என்னோட மணி சேவரா கூட ஒர்க் ஆகுது. அண்ட் மூணுமே தனித்தனி ப்ராடக்ட்டா இன்வெஸ்ட் பண்றதுக்கு எல்லாமே ஒரே கிட்ல வாங்குறது நமக்கு அமௌண்ட்டும் சேவ் ஆகும். அண்ட் அதே சமயத்துல ஹேருக்கும் நல்லா யூஸ் ஆகும். ஹேரை நான் ஃபர்ஸ்ட் டைம் கர்ல் பண்ணிருக்கேன். என்னோட ரியாக்ஷன்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எனக்கு இந்த ப்ராடக்ட் எவ்வளவு பிடிச்சிருக்கு. அண்ட் நீங்களே பாருங்க என்னோட ஹேரை செட் பண்ணதுக்கு அப்புறம் எவ்வளவு பவுன்சியா அண்ட் ஃப்ரண்ட்ல மட்டும் நல்ல கர்லியா வேவியா இருக்கு அப்படின்னு. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல லிங்க் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் பை டுடே, டாடா, பை.